அப்பா ரொம்ப பசி எடுக்குதுப்பா, அதான் ஹோட்டலில் நிப்பாட்டுப்பா. ஹோட்டலா? அங்கிள் ஒரு சிக்கன் ரைஸ் பார்சல், ஒரு சிக்கன் ரைஸ். காரமாக கேட்டியாம்மா? ஆ, இங்கே சாப்பிட்லாமா? எப்படி? மரத்தடியில் சாப்பிடலாம். வாங்கிட்டு போயா? ஆ. மரத்துக்கடியில் ஃப்ரைட் ரைஸ் பாருங்கள், பக்கத்தில் ஏரி. சாப்பிட்லாமா? சூப்பராக இருக்கும். மரத்துக்கடியில் கூழ் சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டு தான் பார்த்துருப்பீங்க. முதல்ல ஃப்ரைட் ரைஸ். ஓகே, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பாருங்கள், மரத்துக்கடியில் செம கலர்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரைட் ரைஸ் வந்து ஹெல்மெட் மேலே வச்சாச்சு, சரியாக தெரியல அதனால். சாசனம் வச்சுக்கோ. போதுமா? இப்படி வச்சுக்கோ, பிடிச்சிக்கோ. ஒரு கையில் பிடிச்சி ஒரு கையில் சாப்பிடு. ஒரு கையில் பிடிச்சிக்கோ. நான் பிடிச்சிக்கிறேன், சாப்பிடு. செம பசி ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் எங்கள் அம்மா சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் தேவயானி தான் ஹோட்டல் நிப்பாடுன்னு சொல்லிடுச்சு. அம்மா பசி தாங்க முடியல. பாருங்க, ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். இது பார்த்தீங்கன்னா மகாலிபுரத்துக்கும் கல்பாக்கத்துக்கும் நடுவில் உள்ள குன்னத்தூர் ஏரி தான். குன்னத்தூர் ஏரி இது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு பாருங்கள், அதான் கல்பாக்கம் அனல் மின் நிலையம். சார்
ஃபாஸ்ட் ஃபுட் மாஸ்டர் வந்து நாங்கள் வீடியோ எடுத்தோம், யூடியூப்பில் வரும்னு சொன்னோம். உடனே எங்களுக்கு நிறைய சாப்பாடு போட்டு விட்டாரு, நிறைய ஃப்ரைட் ரைஸ் போட்டு விட்டாரு. சாப்பிடு. சூப்பராக காய்ச்சி வச்சுட்டுப்பா. எல்லாம் தண்ணி குடிச்சுது பாரு, நிறைய மீன் இருக்குது பாரு. மீன் நிறைய இருக்கும் அங்கே. எடுத்துக்கப்பா, எடுத்து. சாஸ் பேட் 2 தான் வரும், 4 போட்டு விட்டாரு மாஸ்டர். அதனாலே அவரை வந்து இந்த வீடியோவில் காமிச்சிட்டேன். சாப்பிடு. என்ன காரமாக இருக்குதுப்பா. இங்கே காரமாக போட சொன்னல. மாதிரி சவுண்டு கேட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல. கக்கா சவுண்டு, குருவி சவுண்டு. ஜானி, நம்ம வந்து எங்கள் ஊரில் குளம், நம்ம ஊரில் குளம் போட்டோம்ல, தண்ணி குடிக்கிற தண்ணி, நம்ம ஊர் குளத்தை, நம்ம ஊர் குளத்தில் ஒரு வீடியோ போட்டோம். அநேகமாக அது தண்ணி ஃபுல்லாக ஆகிருக்கும். போட்டு 1 மாதம் ஆகலை. நான் போகும்போதே அந்த குளத்தை காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கணும் போகிற வழியில். கண்டிப்பாக மழை, செம்ம மழை பெஞ்சதில்ல, அதனால் கண்டிப்பாக ஃபுல்லாக இருக்கும். இல்லை, அதுக்கு முன்னாடி பாட்டி முதல் பார்க்கணும். சாப்பாடு வேஸ்ட் பண்ண ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. செம்மையாக வயசுல ஆயிடுச்சுப்பா. ஹோட்டலில் சாப்பிட்டு நம்ம கணக்கு காமிக்கக்கூடாது. பாட்டி திட்டம் போய் இதை காமிக்காமல் பாட்டிக்கிட்டேயும் போய் சாப்பிட்ணும், எங்கள் அம்மாக்கிட்டையும் போய் சாப்பிட்ணும். இல்லைனா திட்டம். அது சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கோம், நாங்கள் வரோன்னு சொல்லிவிட்டு. ஹெல்மெட் மேலே தான் வச்சுருந்தேன் நான், இடம் இல்லை வைக்கிறதுக்கு. கேமராவில் தெரியல. சிக்கன் ரைஸ் செம்மையாக இருக்குதுப்பா.